ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர் சேனல். ஹாப்பி பேரண்டிங் ஹாப்பி லைஃப். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு முக்கியமான பேபிக்கா டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேபிக்கு வந்துட்டு பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, இல்லை மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலும் வந்துட்டு நார்மலாக வந்துட்டு சளி பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு பேபிகளுக்கு சளி பிடிச்சிடும். ஸோ அந்த சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா வந்துட்டு அதை எப்படி சீக்கிரம் சரி பண்ணலாம் அப்படின்னு நிறைய மாம்ஸ் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கான வந்துட்டு ஒரு நேச்சுரலான ரெமெடி வந்து தான் நான் சொல்ல போகிறேங்க. என்னோடய பேபிக்கு நான் ட்ரை பண்ண ரெமெடி தான் வந்து நான் இங்கே சொல்கிறேங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு தாராளமாக கண்டிப்பாக வந்துட்டு இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்களோட பேபிக்கு சளி பிரச்சனை இருந்துச்சுன்னா. அண்ட் அந்த ரெமெடி என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக அப்டேட் ஆகிட்ருக்கும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரெமெடிக்கு நம்மளுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு துளசி வந்துட்டு உங்களோட கையில் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி எடுத்துகிட்டு அதை நல்லா தண்ணியில் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பெப்பர், ஏன்னா குழந்தைக்கு அதிகமாக காரமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மிளகு வந்துட்டு கொஞ்சமாக போட்டாலும் அதோட குணம் வந்துட்டு கண்டிப்பாக இருக்குங்க. அதே மாதிரி ஒரு பிஞ்ச் லைட்டாக கொஞ்சமான அளவு வந்துட்டு மஞ்சள் தூள் இதை வந்துட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு சின்ன மிக்சி ஜார் இருக்கும் இல்லைங்களா உங்ககிட்ட, அந்த மிக்சி ஜார் எடுத்து நம்ம போட்டு வச்சுருக்கிற மிளகு, துளசி அண்ட் மஞ்சள் தூள் எல்லாமே வந்துட்டு நம்ம அந்த மிக்சரில் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இதை வந்துட்டு ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சமாக அந்த டம்ளரில் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூனுக்கு வந்துட்டு தண்ணி விட்டுட்டு மறுபடியும் கொண்டு போய் நீங்கள் மிக்சரில் வச்சு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அதை ஒரு பவுல்லையோ இல்லை ஒரு டம்ளர்லையோ இல்லை உங்களுக்கு எது வசதியான ஒரு பாத்திரமோ அதில் போட்டுட்டு ஒரு வடிகட்டி வச்சு நீங்கள் வந்துட்டு நல்லா வடிகட்டி அதை நல்லா அமுக்கி கொடுங்க. அப்போ தான் அதில் இருக்கிற சாறு எல்லாமே வந்துட்டு இறங்கி வரும். அண்ட் சாறு வந்ததுக்கப்புறம் அந்த மேலே வடிகட்டினதில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து நீங்களும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லது. உங்களுக்கு சளி பிரச்சனை இருக்குது, சளி வர மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அது வந்து சரியாகுங்க. இந்த சாரை வந்துட்டு பேபிக்கு நாம் ஒரு நாளைக்கு 3 டைம், காலையில், மதியானம், சாயங்காலம் இப்படி 3 டைம் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு சிரப் வாங்கணும் அப்படின்னா வந்துட்டு ஒரு மூடி கொடுப்பாங்க அளக்கருக்கு, அதுலேயும் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை ஓரலாக வந்துட்டு நீங்கள் ஒரு 3 ஸ்பூனில் ஊற்றி விடுறது கஷ்டம். அதனால் வந்துட்டு அந்த அளவில் அந்த மில்லி கிராம் இருக்குது இல்லைங்களா, அந்த சிரப் ஊற்றி விட்ற ஒரு மூடி அதில் ஊற்றி கொடுக்குறனால கொடுங்க. இல்லை ஒரு சின்ன டம்ளர் இல்லை ஏதோ ஒரு உங்களுக்கு வசதி, இப்போ சங்கு இருந்துச்சுன்னா கூட சங்கில் ஊற்றி கொடுக்கலாங்க. ஸோ வந்துட்டு ஒரு நாளைக்கு 3 டைம் அதை கொடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு 2 நாள்லேயே வந்துட்டு உங்களுக்கு உங்களோட பேபியோட சளி குறையிறத நீங்கள் பார்ப்பீங்க. நான் இதில் காமிச்சிருக்கிறேன். இந்த மூடியில் ஒரு மூடி ஊற்றி விட்டுரு, ஒரு மூடி குடிக்கிறது அவங்க கஷ்டம்தாங்க, ஒரு அரை மூடினாலும் நீங்கள் ஊற்றி விட்றது ரொம்ப நல்லது. அண்ட் அடுத்த ரெமடிக்கு போயிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்துட்டு இந்த கரண்டி எடுத்துக்கோங்க அப்படின்னா வந்துட்டு பேபிக்கு எண்ணெய் காய்ச்சலுக்கு வந்து தாளிக்கிற கரண்டி எடுப்பாங்க. நீங்கள் தாளிக்கிற கரண்டி எடுக்காதீங்க, இதுக்குன்னு ஒரு தனி கரண்டி வச்சுக்கோங்க, இல்லை யூஸ் பண்ணாத கரண்டி எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நான் கோகோனட் ஆயில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய், ஆட்டின எண்ணெயாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, இல்லை எது பாட்டிலில் இருக்கிற எண்ணெய் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை எடுத்து கொஞ்சம் தேவையான அளவு, பேபிக்கு தேய்க்கிற அளவு தேவையான அளவு ஊற்றிட்டு ஒரு கற்பூரம் அதை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுப்பை வந்துட்டு ரொம்ப ரொம்ப லோவாக வச்சு அந்த கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, அந்த கற்பூரம் வந்துட்டு அந்த சூட்லேயே கரையிற மாதிரி இருக்கணுங்க. அந்த சூட்லேயே கரையிற அளவுக்கு வந்துட்டு நீங்கள் அதை சூடு காட்டிக்கிட்டே இருக்கணும். இதையும் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு பேபிக்கு முதுகு பக்கம் இருக்குது இல்லைங்களா, முதுகு பக்கம் பேபியை நல்லா ட்ரெஸ்லாம் கழட்டிட்டு முதுகு பக்கம் நல்லா சூடு பறக்க தேய்ச்சி விடுங்க. அதே மாதிரி பேபியோட தொண்டைக்கு, பேபியோட முன்னாடி நெஞ்சு பகுதி இருக்குது இல்லைங்களா, நெஞ்சு பகுதிக்கும் வந்துட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. இப்படி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா வந்துட்டு பேபிக்கு சளி, இருமல் இருந்துச்சு அப்படின்னாலும் வந்துட்டு இருமிக்கிட்டே இருக்காங்க, நெஞ்சில் கட்டி இருக்குது அப்படின்னாலும் வந்துட்டு அது சரியாயிருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி எண்ணெய் காய்ச்சி தேய்க்கிறப்போ வந்துட்டு பேபி ரொம்ப நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு அந்த தொந்தரவுகள்லாம் வந்துட்டு இல்லாமல் சரியாகும். அண்ட் அடுத்தது பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் வந்துட்டு இது செஞ்சு காட்டல, பட் உங்களுக்கெல்லாம் தெரியும், செஞ்சிருவீங்க நம்பிக்கையில் நான் பிக்சர் மட்டும் வச்சு சொல்கிறேன். அடுத்து என்ன ரெமடின்னு பார்த்திங்கன்னா வந்துட்டு மஞ்சள் தூள் அண்ட் பெப்பர் போட்டு பால் வந்துட்டு ஒரு டம்ளர் எடுத்து நல்லா காய்ச்சிக்கோங்க. ஒரு பாதி வந்துட்டு பால் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு இதில் போட்டேன் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், அதே மாதிரி ஒரு பிஞ்ச் மிளகுத்தூள் இதை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பால் நல்லா கொதித்து மேலே வந்ததுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு
ஆற வச்சுட்டு ஒரு மிதமான சூட்டில் வந்துட்டு பேபிக்கு காலையில் சாயங்காலம் இப்படி 2 நேரம் வந்துட்டு ஒரு டம்ளர் பாட்டிலில் குடிக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு பாட்டிலில் கண்டிப்பாக இது கொடுக்குறீங்க அப்படின்னா வந்துட்டு 2 நாள்லேயே வந்துட்டு சளி இருமல் எல்லாமே குறையிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாங்க. நான் சொன்ன இந்த 3 ரெமடியுமே வந்துட்டு நான் என்னோட பேபிக்கு ட்ரை பண்ணது, அதனால தான் நான் இங்கே வந்து ஷேர் பண்ணுறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் அண்ட் ரிசல்ட் எப்படி இருந்துச்சு நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச்.